ஸோ ரீசெண்டாக FIFA வேர்ல்ட் கப் நடக்க ஆரம்பிச்சது. ஸோ FIFA ஃபுட்பால் மேட்ச் தான் பெருசு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொரு சில பேர் ICC கிரிக்கெட் தான் பெருசுன்னு சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் உண்மையிலே எது பெருசு தான் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே ICC கிரிக்கெட் வேர்ல்ட் கப்போட டோட்டல் ஆடியன்ஸ் 160 crore தான். இதுவே FIFA வேர்ல்ட் கப் பார்த்தீங்கன்னா 350 crore ஆடியன்ஸுக்கு மேலேயே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ICC மொத்தமாக ICC கிரிக்கெட் லீகை நடத்தி முடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட $45 million டோட்டலாக அதோட ஸ்டேடியம் மேட்சஸ் சொல்லி நடத்தி முடிக்கிறதுக்காக ஃபாலோ பண்ணுறாங்க. இதுவே நீங்கள் FIFA வேர்ல்ட் கப்பில் பார்த்தீங்கன்னா அதை விட பல மடங்கு $3 billion செலவு பண்ணி அதுலேருந்து $5 billion ரெவன்யூ எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ICC கிரிக்கெட் லீக்ல கிட்டத்தட்ட ப்ரைஸ் 50 crore மட்டும்தான். இதுவே நீங்கள் FIFA வேர்ல்ட் கப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதை விட 80 times அதிகமாக 3500 crore உங்களுக்கு ப்ரைஸ் போல தருவாங்க. ஸோ இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபுட்பாலோட FIFA வேர்ல்ட் கப் தான் பெரிய மேட்ச்னு.